வரப்புயர நீர் உயருங்கிறது அன்னைக்கும் உண்மை, இன்னைக்கும் உண்மை. வரப்புகளை உயர்த்தினா மழை பொழியும், அப்புறம்தான் தண்ணீர் உயரும் வரப்புகளில் அப்படிங்கிறது உண்மை. அந்த உண்மையின் அடிப்படையில் தான் இந்த வேலையெல்லாம் நடக்குது. தண்ணீர் வெறும் சீமை கருவேல் காட்டுக்கு மத்தியில் தென்னை வருது, முருங்கை வருது. தண்ணீருக்காக லட்சக்கணக்கில் செலவு பண்ணல, தண்ணீரே பாய்ச்சலை. தண்ணீர் இல்லை, தண்ணீர் பாய்ச்சலை. காண்டாமிருக வண்டு மருந்து போடலை, எந்த விதமான இயற்கை உரமும் செயற்கை உரமும் போடலை. வரப்புயர நீர் உயருங்கிற ஒற்றை வார்த்தையை மட்டுமே நம்பி வரப்புகளை உயர்த்தி அது உண்மையா பொய்யான்னு சோதிச்சு பார்த்துருவோன்னு பெய்கிற மழை நீரை, எப்போவோ பெய்கிற மழை நீரை, எப்போதாவது பெய்கிற மழை நீரை தேக்கி நிறுத்தி அந்த ஈரத்தில் தாங்க இந்த தென்னையெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கு. பாலமாக வெடிச்சு போன பூமி, அந்த பூமியில தான் சித்திரை வெயில்ல எல்லா எருவும் எல்லா சத்துக்களும் போட்டு வளர்றது மாதிரி வளர்ந்துக்கிட்டு இருக்கு. புல்லெல்லாம் செத்து காஞ்சி போன பூமியில பச்சை பசேல்னு வருது. இதை விட சாதனை என்ன வேணும்? இது தாங்க உண்மையான சாதனை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தமிழ் மொழி பொய்ச்சு போகிறதே கிடையாது. பொய்யா மொழின்னே ஒரு பேர் உண்டு அதுக்கு. வாய்மையே வெல்லுன்னு சொல்லிட்டு வாக்குறுதியை அள்ளி வீசி ஆட்சிக்கு போன பிறகு கஜானா காலி, வங்கியில் பணம் இல்லை, வட்டிக்கு கொடுப்பார் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி வாக்குறுதியெல்லாம் காற்றுல பறக்க விடுறது ஒரு கூட்டம். சரியா? ஆனால் தமிழ் வாழ்க தமிழ் வெல்கன்னு சொல்லிட்டு வரப்புயர நீர் உயருங்கிறதையே அழிச்சு விட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற வரப்புகளை எல்லாம் ஒழிச்சது தாங்க வளமான வாழ்க்கை அழிஞ்சு போனதுக்கு முதல் காரணம். அரச மொழி வாய்மையே வெல்லும் அப்படிங்கிறது இல்லை. தமிழ் மொழியினுடைய உண்மையான அரசு மொழி, உலகத்துக்கான அரசு மொழி என்ன தெரியுமா? வரப்புயர நீர் உயருங்கிறது தான் அரசு மொழி. அரசன் சொல்ல வேண்டிய மொழி அது. அவன் எந்த நாட்டு மொழி அரசனாக கூட இருக்கட்டும், எந்த மொழி பேசுகிறவனாகவும் இருக்கட்டும், வரப்புயர நீர் உயரும் அப்படின்னு சொல்றது தாங்க அரசனுடைய மொழி. அரசன் சொல்ல வேண்டிய மொழி. அது எல்லா அரசனுக்கும் பொருந்தும், எல்லா நாட்டுக்கும் பொருந்தும். அந்த உண்மையை நிரூபிக்கிற மொழி தமிழ் மொழி. சீமை கருவேலுக்கு மத்தியில் வளர்த்துருக்கோங்க.